ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेय शलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं पदान्तिकं स्वयं रूपा गदा मह्यं तदा स्वपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ஓகே, ஆனா இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த் கம்மியா இருக்காங்களே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் கலந்துக்கலாமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி, அந்த கிளாஸ் மாதாஜி ஜானகிராமன் மாதாஜி பிரபுஜி கேட்டார் மாதாஜி, என்னன்னு இதுல கலந்துக்கலாமான்னு இப்ப கூட கேக்குறாரு அவரு. இங்க பிரபு நீங்க நாளையில இருந்து புது பேட்ச ஸ்டார்ட் பண்றாங்க ராதிகா மாதாஜி, இது அதுல கலந்துக்கோங்க. இங்க கலந்து நீங்க கேட்கல, எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனா நீங்க அது பக்தி சாஸ்திரி கிளாஸஸ் அட்டன் பண்ணி உங்களுக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கு ஹெல்ப் வேணும்னா கூட பண்றாங்க. நீங்க அது வேணா பாருங்க பிரபு, ப்ளீஸ் டேக் இட் அப். ஐடிசி எல்லாமே அட்டெண்ட் பண்ணுங்க. எக்ஸாம் எழுதலாம் கொஞ்சம் சிரமம் தான். ஓகே, கேக்குறப்போ கேட்டுட்டே இருப்பேன், அவ்வளவுதான். நோ ப்ராப்ளம். சேர்ந்து ஆனா இது வந்து ஸ்ட்ரிக்ட்டா வந்து நார் மாதிரி, நானு பூவோடு சேர்ந்த நார் மாதிரி. நோ ப்ராப்ளம் பிரபு, நோ இஷ்யூஸ். ஆக்சுவலி நிறைய பேர் அது மாதிரிதான் கலந்துக்கிறாங்க. பட் என்னன்னா எக்ஸாம் எழுதுறது பெஸ்ட். உங்களுக்கு எழுதுறதுக்கு ஹெல்ப் வேணும்னா கூட பண்றோம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்க சொல்ல சொல்ல எழுதுறதுக்கு கண்டிப்பா we'll able to arrange. அதையும் பார்க்கலாம். இப்ப நம்ம பார்க்க போறது வந்து இன்வொகேஷன் பிரேயர்ஸ் இல்லையா? இன்வொகேஷன் சக்திசாஸ்திரி இன்வொகேஷன். அதுக்கு முன்னாடி நம்ம ரிவ்யூ ஒரு வாட்டி நம்ம அதுக்குள்ள பார்க்கலாம். மிச்சம் இருக்கக்கூடிய டிவோட்டிஸ் எல்லாம் ஜாயின் ஆறாங்களான்னு பார்க்கலாம். சோ நீங்க எல்லாருமே உங்களுக்கு என்ன தெரிஞ்சது அப்படிங்கறது வந்து ஒரு முறை நீங்க சொன்னீங்கன்னா தட் வில் பி ஹெல்ப்ஃபுல். லாஸ்ட் டைம் நம்ம படிச்சதை ஒரு முறை ரீகலெக்ட் பண்ணி. ஓகே, ஈசோதான மாதாஜி? ஆமா, வேதம் ஃபர்ஸ்ட். வேதம்னா அறிவு. எஸ், இருங்க நம்ம அந்த பாயிண்ட்ஸுக்கு போயிடலாம். இந்த இது கூட நம்ம சொல்றேன்னு சொன்ன இல்லைங்களா, உபனிஷத்கள். ஸோ டாப் 10 உபனிஷத்கள் வந்து ஐ திங்க் நான் நோட் பண்ணியிருந்தேனே. ஓகே, கூகுள்ல பண்ணா கூட வரும் டாப் 10. ஏன்னா இது ஸ்பெல்லிங் ஒரு மாதிரியா இருக்கு. ஈஷா சான்னு படிக்கணும். அது சிஏ வந்து சான்னு படிக்கணும். பிரெஞ்சு எழுத்து மாதிரி இருக்கு, அப்படிதான் இருக்கும். சான்ஸ்கிரிட் மாதிரி இருந்தா படிச்சிடலாம். இது பெங்காலியா மாதாஜி? இல்ல அது ஸ்கிரிப்சரே வந்து டிஃபரெண்ட். அது சம் அதர் ஃபாரின் லாங்குவேஜ் ஸ்கிரிப்சர். பிரெஞ்சு லாங்குவேஜ் மாதிரி. கரெக்ட், இதுதான் நான் சேர்த்து வச்சிருந்தேன். கரெக்ட். இது பார்க்கும்போது வேதங்கள் வந்து 4 வகையா பிரிக்கிறோம் இல்லையா? வியாசதேவர் 4 வகையா பிரிச்சார். ரிக்வேதம், எதிர்வேதம், சாமவேதம் அண்ட் அதர் வேதம். சோ வேதங்கள் உபனிஷத்துகள் நிறையவே உண்டு. அதுல முக்கியமானது 108 உபனிஷத்துகள்ல டாப் 10 உபனிஷத்துகள்ல ஈஷோ உபனிஷதம் ஒன்று. அத சொல்றதுக்கு தான் இந்த இடத்துல ரிக்வேதத்தினுடைய அடிப்படையில எழுதினது வந்து ஐத்ரேய உபனிஷம். ஆக்சுவலி யஜுர்வேதத்துல வர்றதுதான் ஈஷா உபனிஷத்து கூட வந்து யஜுர்வேதத்துல தான் வருது. கிருஷ்ண யஜுர்வேதம்,
சுக்ல யஜுர்வேதம்னு அதை 2 விதமா, அதாவது பக்ஷங்கள் இல்லையா, சுக்ல பக்ஷம் கிருஷ்ண பக்ஷம் அப்படின்றோம் இல்லையா, அந்த இதுல இருந்து பார்க்கக்கூடியது. சோ இந்த கிருஷ்ண யஜுர்வேதத்துல பாத்தீங்கன்னாக்கா கதா உபனிஷத், தைத்திரிய உபனிஷத் ரெண்டும் வந்து கிருஷ்ண யஜுர்வேதங்கள்ல வருது. அடுத்து சுக்ல யஜுர்வேதத்துல வந்து ஈஷோபனிஷத் அண்ட் பிரஹத்தாரண்யக உபனிஷம் வந்து அதன் கீழே தான் வருது, 2 உபனிஷத்து. சோ இந்த ஈஷா உபனிஷத் இதுலதான், ஈஷோ உபனிஷத் நாம் படிக்கிறது 18 மந்த்ராஸ் 18 மந்த்ராஸ் வந்து இதுலதான். சாமவேதத்துல வந்து கேனய உபனிஷத், சாந்தோக்கிய உபனிஷத், ஆக்சுவலி இது 2மே சாமவேதத்தின் கீழே எழுதப்பட்டது. அதர்வ வேதத்தின் கீழே பிரசன்ன உபனிஷம், முண்டக உபனிஷத், மாந்தோக்கிய உபனிஷத், இந்த 3மே வந்து அது கீழே தான் வருது. சோ இப்ப இங்க இருந்து பார்க்கும்போது அத்ரி 1, கதா 2, தைத்திரி 3, ஈஷா 4, பிரஹத்தாரண்யக உபனிஷத் 5, கேன்ய உபனிஷத் 6, சாந்தோக்கிய உபனிஷத் 7, பிரசன்ன உபனிஷத் 8, முண்டக உபனிஷத் 9, அதுக்கப்புறம் மாந்துக உபனிஷத் 10. ஓகே, இதுதான் நாம இந்த இடத்துல பார்த்தது. அன்னைக்கு அந்த ஸ்பெல்லிங் கரெக்டா வரல, ஸ்பெல்லிங்காக தான் இது சர்ச் பண்ண வேண்டியதா இருந்துச்சு. இதுதான் ஓகே. ஈஷா அதுல வந்து ஃபர்ஸ்ட் வர்றது ஈஷா உபனிஷத், அததான் நாம வந்து, மேலும் இது ஆதி லீலையில சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆதி லீலை 104 அங்கேயும் நாம் சர்ச் பண்ணிருக்கலாம், நான் அதை பார்க்கவே இல்லை. ஓகே, பகவத்கீதை as it is அங்கேயும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. சைத்தன்ய சரிதாமிர்தம் ஆதி லீலா, ஆதி லீலால 108வது ஸ்லோகம், 7வது சாப்டர்ல 108வது ஸ்லோகம். இதான் படிச்சோம், ஆனா ஒன்னும் ஞாபகத்துல இங்க இருக்கு பாருங்க எத்தனை 106 ஜெனரலி உபனிஷத்கள். இதுல பாத்தீங்கன்னா ஈஷா, கேனா, கதா, பிரசனா, முண்டகா, மாந்துக்கியா, தைத்திரியா, ஐத்திரியா, சாந்தோக்கியா, பிரஹத் ஆரண்யக அண்ட் ஸ்வேதேஸ்வரா. இந்த டாப் 11 உபனிஷத்துகள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் வர்றது வந்து ஈஷோ உபனிஷத் தான். சோ அந்த இதுலயும் பாத்தீங்கன்னா ஈஷோ உபனிஷத், கேனோ உபனிஷத், கதா உபனிஷத் அதெல்லாம் ஆட் பண்ணி சொல்லியிருக்காங்க. அங்க வந்து ஆட் பண்ணாம உபனிஷத்தை ஆட் பண்ணாம சொல்லியிருக்காங்க, ஆனா இந்த இடத்துல உபனிஷத்தை ஆட் பண்ணி சொல்லியிருக்காங்க. சோ இத்தனை உபனிஷத்துக்கள் இருக்குன்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? ஆதி லீலாவுல எத்தனாவது சாப்டர் மாதாஜி? 7வது சாப்டர்ல 108வது ஸ்லோகம், டாப் 11 உபனிஷத்துக்கள். 13வது சாப்டர் வந்துட்டோம். இது மறந்து இருந்தது கூட மறந்து போச்சு, இப்படி இருக்குன்னு கூட. இதெல்லாம் பிரிவுகள் பேஸ்ட் ஆன் ஒரு கான்செப்டின் அடிப்படையில இல்லையா. சாமவேதம் இருக்கிறதுலே சாமவேதம் ரொம்பவுமே, அதாவது இந்த மியூசிக்கல் இதெல்லாமே வந்து சாமவேதத்துக்கு கீழே வரும். அதுக்கப்புறம் வந்து ரிக்வேஜம் எல்லாமே வேத மந்திரங்களுக்கு சம்பந்தப்பட்டது. இப்ப புரோகிதர்கள் எல்லாமே சொல்றது எல்லாமே ரிக்வேஜம் அடிப்படையில தான் சொல்லுவாங்க. ஓகே, அதர்வ வேதம் என்பது இந்த மாந்திரிகம், தாந்திரிக் இதெல்லாமே வந்து அதெல்லாமே அதர்வ வேதத்துல வரும். ஓகே, ஒவ்வொரு வேதமும் ஒரு இதுக்கு. சோ அதை நாம தெரிஞ்சுக்கணும். நாம எப்பவுமே ஸ்ருதி பிரஸ்தானாலதான் நம்ம செய்யணும் இல்லையா. நியாய பிரஸ்தானன்றது நியாயம். அப்படி எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும்னா நம்ம இது என்னது சட்ட திட்டங்கள் எல்லாமே நியாய பிரஸ்தான கீழே வரும். ஸ்ருதி என்பது மந்திரங்கள் இல்லையா, வேத மந்திரங்கள் அடிப்படையில் வர்றது. மேலும் சமீதா, அதாவது மகாபாரதம் புராணங்கள் எல்லாமே ஸ்மிருதி. ஸ்மிருதி சமிதி இல்ல, இது ஸ்மிருதி பிரஸ்தானா. இது ஸ்ருதி பிரஸ்தானா, இது ஸ்மிருதி பிரஸ்தானா. சோ இதையும் நாம தெரிஞ்சுக்கணும். அதே ஆதி லீலையில 106வது ஸ்லோகம்னு சொல்லியிருக்காங்க. 7th சாப்டர்ல 106வது ஸ்லோகம் பார்க்கும்போது அதையும் நீங்க எல்லாரும், நான் இன்னும் யூ ஆர் ஆல் பிளெஸ்ட் ஆக்சுவலி. நான் இன்னும் சைத்தன்ய சரிதாமிரதமே படிக்கிறதுக்கு அவகாசம் இல்லைன்னு நான் சொல்லக்கூடாது. தட் இஸ் வெரி வெரி ராங். ஐ எம் நாட் கிவிங் டைம் டு ரீட் தட் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எப்பவுமே ஐ ஷுட் ப்ரையாரிட்டிஸ் மை ஸ்பிரிச்சுவல் ஜெர்னியை வந்து கண்டிப்பா நான் செய்யணும். இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குதா, யூ ஆர் ஆல் பிளெஸ்டு, ப்ளீஸ் கண்டினியூ தட். அந்த பிளெஸிங்ஸை விட்டுடாம அப்படியே எடுத்துட்டு போங்க. ஒருவேளை நான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்கணும்னு நினைச்சதுக்காவது நான் எடுத்துருப்பணும்னு நினைப்பேன் நான். ஆனா மாதாஜி ஆல்ரெடி படிச்சுட்டாங்க.
ஸோ இட் இஸ் குட். ஆல்ரெடி படிச்சவங்க எடுத்தா அது ரொம்ப அற்புதமா இருக்கும் இல்லையா? அதனாலதான் அவங்களே எடுக்க சொன்னேன் நானு. ஷி வாஸ் ரீடிங். ஸோ இந்த இடத்துல வரும்போது என்ன சொல்லப்பட்டிருக்கு, ஒரு நிமிஷம். அதான் நியாய பிரஸ்தானா, ஸ்ருதி பிரஸ்தானா அண்ட் ஸ்மிருதி பிரஸ்தானா, அதாவது அதை பத்தி இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கதா பாக்குறோம். சோ இங்க பார்க்கும்பொழுது நியாய பிரஸ்தானம் என்ன மாதாஜி? நியாய பிரஸ்தானா, நியாயம் அப்படின்னா இந்த ஏதாவது பாத்தீங்கன்னாக்கா சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டது. இப்போ நம்ம இந்தியா, இப்ப நம்ம இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைக்கு பார்க்கும்போது போலீஸ், அதுக்கப்புறம் வந்து லா அண்ட் ஆர்டர், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்றது. ஓகே, சூத்ரா இந்த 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 இதுவை வந்து படிக்கிறீங்களா? யார்கிட்டயாவது புக் இருந்தா படிங்க. பர்பட் அந்த எடுத்துக்க மாதாஜி, ஊர்ல இருக்கு மாதாஜி. ஓகே, 7. The Vedanta Sutra, which consists of aphorisms revealing the methods of understanding the methods, எப்படியெல்லாம் நம்ம வேத சாஸ்திரங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கான வழிமுறைகள் எல்லாமே சொல்றது வேதாந்த சூத்திரம். is the concise form of all Vedic knowledge. அப்படின்னா concise means summary, அதாவது ஒரு தொகுப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. begins with the atato brahma jignasa, இல்லையா? now it is a time to inquire about the absolute brahma jignasa. jignasa என்ன? கேள்வி உடையறம், இல்லையா? சோ நமக்கு வந்து இன்னும் இன்குவெஸ்டிக்கா அதை பத்தி தெரிஞ்சுக்கிறது. அதாவது பிரம்மா என்றால் அந்த பரம்பொருளை பற்றி. The human form of life is especially meant for this purpose only. அந்த எல்லாம் வல்ல இறைவனை பற்றி தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த மனித வாழ்க்கை இருக்கிறதே. அதனால வேதாந்த சூத்ரா என்ன அதாவது எதை நமக்கு எடுத்து தொகுத்து கொடுக்கின்றது என்றால், ஒரு உயிர் வாழினுடைய குறிக்கோள் என்ன என்பதை வந்து அது நமக்கு எடுத்துரைக்கின்றது. சோ இததான் வந்து வாயு மற்றும் ஸ்கந்த புராணங்கள்ல வந்து எடுத்துரைக்கிறதா சொல்லப்படுது. அப்ப அல்பாட்சரம் அசங்கிதம் சாராவத் விவஸ்தோ முகம் அஷ்டோபம் அனவைத்தியம் ச சூத்ரம் சூத்ரம் சூத்ரவிதோ விதுக. சூத்ரா அப்படின்னாக்கா காம்பினேஷன். இப்போ நம்ம ஃபார்முலா அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, மேத்தமெட்டிக்ஸ்ல கூட கணித சப்ஜெக்ட் யாராவது டீச்சரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். சூத்திரம் என்றால் ஃபார்முலா. இப்போ இன்டகிரேஷன், டிஃபரன்சியேஷன் அப்படிலாம் நம்ம நிறைய படிக்கிறோம் இல்லையா? இந்த டிரான்ஸ்ஃபார்ம், அந்த டிரான்ஸ்ஃபார்ம், அந்த ஃபார்முலாஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஜெட் டிரான்ஸ்ஃபார்ம், ஃபோரியர் டிரான்ஸ்ஃபார்ம், இப்படி எல்லாமே +1 +2ல இதெல்லாம் நிறையவே படிச்சுட்டு வந்திருக்கோம். ஸோ அந்த மாதிரி அந்த இடத்துல எல்லாம் இந்த ஃபார்முலாவை உபயோகப்படுத்தி, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஃபோர்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஆக்சிலரேஷன், இப்படி வேகம் என்றால் என்ன, ஸ்பீடு, டிஸ்டன்ஸ், இதெல்லாம் வச்சு நம்ம ஃபார்முலா போடுறோம். அதே மாதிரிதான் சூத்திரம் என்பது காம்பினேஷன்ஸ் இல்லையா? ஸோ ஆல்பாபெட்டிக் ஃபால்ட்லெஸ் இன் லிங்குவிஸ்டிக் ரெப்ரசன்டேஷன், எழுத்துக்கள் வடிவிலன்னு சொல்லப்பட்டிருக்கு. anyone familiar with sutras must be aware of Vedanta Sutra. அதாவது பிரம்ம சூத்ரா, ஷாரீரிக பாஷா, வியாச சூத்ரா, பாதராயண சூத்ரா, உத்தர மீமாம்சா அண்ட் வேதாந்த தர்ஷனம், இதெல்லாம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். 4 சாப்டர்ஸ், அத்தியாயங்கள் வேதாந்த சூத்திரத்துல, அதாவது 4 சாப்டர்ஸ் இந்த வேதாந்த சூத்திரத்துல டிவிஷன்ஸ். அதுக்கப்புறம் அதுல வந்து 4 பாதங்கள் ஒவ்வொரு சாப்டர். வேதாந்த சூத்ரா மே பி ப்ரிஃபர்ட் அஸ் சோடச பாதம். சோடச அப்படின்னால 16ன்னு அர்த்தம். அதாவது 16 பாதங்கள். இந்த 4x4 அத்தியாயங்கள். ஏன்னா ஒவ்வொரு அத்தியாயத்துக்குள்ளயுமே வந்து 4 பிரிவுகள். அப்ப எத்தனை டோட்டலா எத்தனை பிரிவுகள் வருது? 4x4 16 பாதங்கள். அதுதான் ஜஸ்ட் மல்டிப்ளிகேஷன். ஓகே, the theme of each and every division is fully described in terms of the 5 different subject matters. 5 விதமான சப்ஜெக்ட் மேட்டர்ஸ்னாக்கா ஒரு டாபிக் எந்த கருத்து மீது இது வந்து சொல்லப்பட்டிருக்கிறது என்றது வந்து அதிகாரணா, which is technically called as பிராதிஜ்ஞா, ஹேது, உதஹாரணா, உபநயா அண்ட் நிகமனா. இதெல்லாம் என்னன்றது வந்து நம்ம இப்ப படிக்கலாம். எவ்ரிதிங், அதாவது ஒரு கான்செப்ட் மேல சொல்றது இல்லையா? இப்ப நம்ம இதை எப்படி சொல்லலாம்னா, இப்ப ராமாயணம் எடுத்துக்கோங்க. ராமாயணத்துல வந்து நம்ம எத்தனை பிரிவுகளை பிரிக்கிறோம் இல்லையா? பாலகாண்டம் இல்லையா, அடுத்து வந்து நம்ம சுந்தர காண்டம், ஆரண்ய காண்டம், அயோத்திய காண்டம், அப்படி. சோ அந்த மாதிரி ஒரு டாபிக்ஸ். சோ பிரதிஜ்ஞா அப்படிங்கிறது ஒரு பிரிவு. ஹேத்து என்ற டாபிக் கீழே ஒண்ணு அப்படின்னா அந்த கான்செப்ட் ரிலேட்டடா. அடுத்து உதஹாரணா, எக்ஸாம்பிள்ஸ் ரிலேட்டடா இருக்கக்கூடிய ஒரு இது.
உபநயனா அப்படின்னது வந்து நம்ம இது கொடுக்கறது, இந்த மாதிரி உபநயனம் சொல்றது, நிகமனா நியமங்களை பரிபாலிக்கிறது. சோ அப்படிப்பட்ட ஒரு டாபிக்ல வந்து நிறைய சொல்லப்பட்டிருக்கு. எவ்ரி தீம், இதெல்லாம் ஒரு தீம் மாதிரி, ஒரு கான்செப்ட், அவ்வளவுதான். சோ பிரதிஜ்ஞா அப்படின்றது வந்து, பிரதிஜ்ஞா அப்படின்னாலே நம்ம வந்து ஒரு வாக்கு கொடுக்கக்கூடிய தன்மை, அதுதான் வந்து பிரதிஜ்ஞை என்று சொல்லுவோம் இல்லையா. சாலமன் டிக்ளரேஷன் ஃபார் த பர்பஸ் ஆஃப் த ட்ரீடைஸ் இல்லையா. எக்ஸாம்பிள் நம்ம பீஷ்மர் கூட ஒரு வாக்கு கொடுத்திருந்தார், தான் எப்பவுமே பிரம்மச்சரியத்தை பூணுவேன். சோ அந்த மாதிரி வாக்குறுதிகள் மேல பற்றி என்னென்ன இருக்கோ அந்த டாபிக்ல வர்றதுதான். The Solomon declaration given in the beginning of Vedanta Sutta is Atato Brahma Jignasa. அதாவது எதற்குனாக்கா அப்சல்யூட் ட்ரூத்தை பத்தி தான் இந்த இடத்துல சொல்லுது. ரீசன்ஸ் மஸ்ட் பி எக்ஸ்பிரஸ். ஹேத்து அப்படின்னாக்கா காரணங்கள், அதுக்கான விளக்கங்கள் வந்து. உதாரணம் என்பது விளக்கங்கள் இல்லையா. அடுத்து உபநயனம் என்பது நம்ம வழிமுறைகள், எவ்வாறெல்லாம் நாம வந்து பரிபாலிக்கிறோம், சொல்லி கொடுக்கறது, இப்படிதான் செய்யணும்ன்றத வந்து சொல்லி கொடுக்கும். ஃபைனலி சோ அது வந்து வேத சாஸ்திரங்களுடைய அடிப்படையில தான் அதை வந்து நம்ம ஜஸ்டிபிகேஷன் பண்ணணும், நம்முடைய கற்பனையால ஜஸ்டிபிகேஷன் பண்ணக்கூடாது. அதுதான் நிகமனங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. According to the great dictionary compiler Hemachandra, known as Koshakara, Vedanta refers to the purpose of Upanishads and Brahmana portions of Vedas. Professor Apt in his dictionary described Brahmana portion of the Vedas as the portion of which states the rules and. நீங்க யாராவது தமிழ் இருந்தா வாசிங்களா, ஈஸியா இருக்கும். So detail gives explanation of their முதல் புக் மாதாஜி, ஆதிலீலை முதல் புக். மாதாஜி ரெண்டாவது புக்ல 8ல இருந்து தான் இருக்கு மாதாஜி. நான் எடுக்க மாதாஜி. மல்லிகா மாதாஜி வாசிங்க. யாராவது வச்சிருக்கீங்களா படிங்க. மல்லிகா மாதாஜி ஃபுல்லா வாசிங்களா இத, இந்த 3-4 முதல் புக்ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுதானே மாதாஜி ஆதிலீலை? ஆமா ஆதிலீலை ஆமா. எத்தனாவது சொல்லுங்க? 108. ஆதிலீலையில 7வது சாப்டர்ல 106வது 106. ஓகே. இங்க இருக்கு நியாய பிரஸ்தானா. சோ அப்படின்னா என்ன, ஸ்ருதி பிரஸ்தானா, அதுக்கு அடுத்து வந்து ஸ்மிருதி பிரஸ்தானா, அதுதான் வந்து சொல்லப்பட்டு. மாதாஜி நான் வாசிக்கவா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. இல்ல வாசிங்க, இருங்க. மல்லிகா மாதாஜி சொல்லியிருக்கேன், அவங்க வேணா பாதி வாசிக்கிட்டு அதுக்கப்புறம் பொருளரை ஆரம்பத்துல இருந்து படிக்கவா மாதாஜி? இல்ல இங்க இருந்தே படிங்க, போரும் மாதாஜி. ஆல்ரெடி அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் இல்லையா. ஓகே, அடுத்தது அதுக்கு மேல கோஷக்காரர் என்றும் ஹேமச்சந்திரர் என்றும் அறியப்படக்கூடிய ஒருவரால் தொகுக்கப்பட்ட மாபெரும் அகராதியின்படி வேதாந்தம் என்பது உபனிஷதங்கள் மற்றும் வேதங்களின் பிராமண பகுதியின் விளக்கவுரையை குறிக்கின்றது. பேராசிரியர் ஆப்தே தமது அகராதியில் பிராமண பகுதி என்பது குறித்து விளக்குவது யாதெனில், இப்பகுதி வேதங்களின் பல்வேறு யாகங்களில் மந்திரங்களை பிரயோகிப்பதற்கான விதிகளையும் அவற்றின் ஆதி மூலம் குறித்த விரிவான விளக்கத்தையும் வழங்கக்கூடியதாகும். அந்த விளக்கங்கள் சில நேரங்களில் சம்பவங்கள் அல்லது கதைகளின் வடிவில் நீண்ட தகவல்களுடன் வழங்கப்படுகின்றன. இந்த பிராமண பகுதியானது வேதங்களின் மந்திர பகுதியிலிருந்து வேறுபட்டதாகும். வேதங்களுடைய உபசேர்க்கை வேதாந்த சூத்திரம் என்று கூறப்படுவதாக ஹேமச்சந்திரர் கூறுகிறார். வேத என்றால் அறிவு என்றும், வேத என்றால் அறிவு என்றும், அந்த என்றால் முடிவு என்றும் பொருள்படுகின்றன. வேறு விதமாக கூறினால், வேதங்களின் இறுதி பொருளை முறையாக அறிந்து கொள்வது வேதாந்த அறிவு என்று அறியப்படுகிறது. வேதாந்த சூத்திரங்களில் வழங்கப்பட்டுள்ள அந்த அறிவானது உபனிஷதங்களால் ஆதரிக்கப்பட வேண்டும். கற்றறிந்த சான்றோர்களின்படி அறிவை பெறுவதற்கு 3 மூலங்கள் உள்ளன. அவை பிரஸ்தானத்ரய என்று அறியப்படுகின்றன. இந்த சான்றோர்களின்படி வேதாந்தம் வேத அறிவினை நியாயத்தின் அடிப்படையிலும் வலுவான தர்க்கத்தின் அடிப்படையிலும் வழங்குவதால் வேதாந்தம் அத்தகு மூலங்களில் ஒன்றாகும். பகவத்கீதையில் 13.5 பகவான் கூறுகிறார், பிரம்மசூத்திர பதைஷ் சைவ ஹேத்து மத்பீர் வினிச்சிதைஹி. முறையான நியாயத்தையும் காரண காரியத்தையும் அடிப்படையாக கொண்ட வாதங்களின் மூலமாக பிரம்மசூத்திரத்தில் வாழ்வின் இறுதி குறிக்கோள் நிலைநாட்டப்பட்டுள்ளது. இதனால் வேதாந்த சூத்திரமானது நியாய பிரஸ்தானா என்று அறியப்படுகிறது. உபனிஷதங்கள் ஸ்ருதி பிரஸ்தானா என்று அறியப்படுகின்றன. கீதை, மகாபாரதம் மற்றும் புராணங்கள் ஸ்மிருதி பிரஸ்தான என்று அறியப்படுகின்றன.
தெய்வீகத்தின் விஞ்ஞான அறிவுகள் அனைத்தும் ஸ்ருதி, ஸ்மிருதி மற்றும் வலுவான நியாயத்தினால் ஆதரிக்கப்பட வேண்டும். இந்த அறிவு சாஸ்வத பாஞ்சராத்திர எனப்படும் உபவேதங்கள் ஆகிய இரண்டுமே பரமபுருஷ பகவான் நாராயணரின் சுவாசத்திலிருந்து வெளிப்பட்டதாக கூறப்படுகிறது. வேதாந்த சூத்திரத்தின் சூத்திரங்கள் அபாந்தரதமா என்ற பெரும் ரிஷியினால் தொகுக்கப்பட்டதாக சில நேரங்களில் கூறப்படும் போதிலும் உண்மையில் ஸ்ரீ நாராயணரின் சக்தி பெற்ற அவதாரமான ஸ்ரீல வியாசதேவரே அவற்றை தொகுத்தவர் ஆவார். சுவாசத்திலிருந்து வந்தது, தொகுக்கப்பட்டது என வேறுபாடு இருந்தாலும் பஞ்சராத்திரம், வேதாந்த சூத்திரம் ஆகிய இரண்டும் ஒரே அபிப்பிராயங்களை வழங்குகின்றன. எனவே இவை இரண்டின் அபிப்பிராயங்களுக்கு இடையில் எந்த வேறுபாடும் இல்லை என்பதை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு உறுதிப்படுத்துகிறார். மேலும் வேதாந்த சூத்திரம் ஸ்ரீல வியாசதேவரால் தொகுக்கப்பட்ட காரணத்தினால் அது ஸ்ரீ நாராயணரின் சுவாசத்திலிருந்து தோன்றியதாகவே புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்று அவர் அறிவுறுத்துகின்றார். வியாசதேவர் வேதாந்த சூத்திரத்தினை தொகுத்த போது அவருடைய காலத்தை சேர்ந்த 7 மிகச்சிறந்த ரிஷிகளும் அதே போன்ற பணியில் ஈடுபட்டிருந்தனர் என்று ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் கருத்துரைக்கின்றார். அவ்வாறு ஈடுபட்ட ரிஷிகள் ஆத்ரேய ரிஷி, ஆஷ்மரத்ரயர், ஔடுலோமி, காஷ்ணாஜினி, காஷகிருஷ்ணர், ஜெய்மினி மற்றும் பாதரி, மேலும் பாராக்ஷரி, கர்மந்தி பிக்ஷு ஆகியோரும் வியாசதேவருக்கு முன்பே வேதாந்த சூத்திரத்தின் சூத்திரங்களை விவாதித்துள்ளதாக கூறப்படுகின்றது. நான் படிக்கட்டுமா? உங்க புஷ்பமாதா படிச்சிருங்க. ரெண்டு பேராகிராஃப் படிச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முன்னரே குறிப்பிட்டபடி வேதாந்த சூத்திரம் 4 அத்தியாயங்களை கொண்டு உள்ளது. முதல் 2 அத்தியாயங்கள் பரமபுருஷ பகவானுடனான ஜீவனின் உறவினை விவாதிக்கின்றன. இது சம்பந்த ஞான அல்லது உறவை பற்றிய அறிவு என்று அறியப்படுகிறது. பரமபுருஷ பகவானுடனான அந்த உறவில் எவ்வாறு செயல்படுவது என்பதை 3வது அத்தியாயம் விளக்குகின்றது. இஃது அபிதேய ஞான என்று அறியப்படுகிறது. முழுமுதற் கடவுளுடனான ஜீவனின் உறவினை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பின்வருமாறு விளக்குகிறார். ஜீவேர சொரூப ஹய கிருஷ்ணேர நித்தியதாச. ஜீவன் முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரின் நித்திய சேவகன் ஆவான். சைத்தன்ய சரிதாமிர்தம் மத்திய லீலை 20.108. எனவே அந்த உறவில் செயல்படுவதற்கு ஒருவன் சாதன பக்தியை பயிற்சி செய்ய வேண்டும். அதாவது பரமபுருஷ பகவானின் தொண்டில் பரிந்துரைக்கப்பட்டுள்ள கடமைகளை செய்ய வேண்டும். அஃது அபிதேய ஞானா என்று அறியப்படுகிறது. 4வது அத்தியாயம் அத்தகு பக்தி தொண்டின் பலனை விளக்குகிறது. பிரயோஜன ஞானம். வாழ்வின் இந்த இறுதி குறிக்கோள் முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பி செல்வதாகும். வேதாந்த சூத்திரத்தில் உள்ள அடாவருத்தி சப்தாத் என்னும் வார்த்தைகள் இந்த இறுதி குறிக்கோளை சுட்டி காட்டுகின்றன. நாராயணரின் சக்தி வாய்ந்த ஒரு அவதாரமான ஸ்ரீல வியாசதேவர் வேதாந்த சூத்திரத்தை தொகுத்தார். அங்கீகாரமற்ற விளக்க உரைகளில் இருந்து அதனை பாதுகாக்கும் பொருட்டு தம்முடைய ஆன்மீக குருவான நாரத முனிவரின் உபதேசத்தின் கீழ் அவரே சுயமாக அந்த வேதாந்த சூத்திரத்திற்கான உண்மையான விளக்க உரையாக ஸ்ரீமத் பாகவதத்தினை தொகுத்தார். ஸ்ரீமத் பாகவதம் மட்டுமின்றி வேதாந்த சூத்திரத்திற்கு முக்கிய வைஷ்ணவ ஆச்சாரியர்கள் அனைவரும் விளக்க உரைகளை இயற்றியுள்ளனர். அவை ஒவ்வொன்றும் பகவானின் பக்தி தொண்டினை தெள்ள தெளிவாக விளக்குகின்றன. சங்கரருடைய உரையை பின்பற்றுபவர்கள் மட்டுமே பகவான் விஷ்ணுவிற்கான பக்தி தொண்டு பற்றிய குறிப்புகள் ஏதுமின்றி வேதாந்த சூத்திரத்தினை அருவமான வழியில் விளக்குகின்றனர். வேதாந்த சூத்திரத்தின் அருவ விளக்கமான இந்த சாரீரக பாஷ்யத்தினை மக்கள் பொதுவாக மிகவும் பாராட்டுகின்றனர். ஆனால் பகவான் விஷ்ணுவின் பக்தி தொண்டினை விளக்காத எந்த விளக்க முறைகளும் மூல வேதாந்த சூத்திரத்தின் நோக்கத்திலிருந்து வேறுபட்டவையாக கருதப்பட வேண்டும். வேறு விதமாக கூறினால் பகவான் விஷ்ணுவிற்கான பக்தி தொண்டின் அடிப்படையில் வைஷ்ணவ ஆச்சாரியர்களால் எழுதப்பட்ட பாஷ்யங்கள் அல்லது விளக்க உரைகள் வேதாந்த சூத்திரத்தின் உண்மையான பொருளை வழங்குகின்றன என்றும், ஆனால் சங்கராச்சாரியருடைய
சாரீரக பாஷ்ய அவ்வாறு வழங்கவில்லை என்றும் சைத்தன்ய மகாபிரபு உறுதிப்பட தெளிவுபடுத்துகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப அழகான விளக்குரை இந்த ஸ்லோகம், நிறைய கருத்துக்கள். சோ நமக்கு தேவையானது 3 விதமான பிரஸ்தானங்கள். ஒன்று வந்து நியாய பிரஸ்தானா, இன்னொன்னு ஸ்ருதி பிரஸ்தானா, இன்னொன்னு வந்து ஸ்மிருதி பிரஸ்தானா, இல்லையா? சோ வேதாந்த சூத்திரத்தினுடைய அந்த வியாக்கியானங்கள்ல இருந்து தான் இதை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த வேதாந்த சூத்திரங்கள் என்னன்னாக்கா என்ன கொடுக்குது நமக்கு, இல்லையா? சூத்திரம் என்றாலே ஃபார்முலா, வேதா என்றால் வேதம், அந்த மீன்ஸ் முடிவு, இல்லையா? அதனுடைய சம்மரி. பகவத்கீதை கூட வந்து சாராம்சம் என்றுதான் சொல்லுவாங்க. சோ பிரம்மசூத்திர பதச்சைவ ஹேத்து மத்பீர் வினிஷ்சிதை, அந்த ஸ்லோகத்துல வந்து வர்றது இதுதான். சோ அல்டிமேட் கோல் வேதங்களால வந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா பகவானை பற்றி தெரிந்து கொள்றதுதான் வேதங்களால. அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் த அல்டிமேட் கோல் ஆஃப் லைஃப் இஸ் ascertained by the Brahma Sutra by the legitimate logic and argument, cause and the effect. ஒரு செயலுக்கான காரணம் மற்றும் விளைவுகள், இல்லையா? அது எவ்வாறு அது வந்து நியாய தர்மப்படி வந்து நம்ம வந்து அலசி ஆராயக்கூடிய அந்த தன்மைக்கு, இல்லையா? அதுதான் நியாய பிரஸ்தானா என்று சொல்லுவோம். உபனிஷத்துல எல்லாமே வந்து ஸ்ருதி பிரஸ்தானா கீழே வருது. அடுத்து அதாவது கீதோபனிஷத், மகாபாரதம், இல்லையா, புராணங்கள் எல்லாமே ஸ்மிருதி பிரஸ்தானா கீழே வருது. இது எல்லாமே வந்து லாஜிக்கல் பேஸ்ட் அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். இன்னொன்னு என்னன்னா நம்ம பாகவதம் கூட வந்து நம்ம வேதாந்த சூத்திரம் வந்து 4 விதமான கருத்துக்களோடு இருக்கின்றது. கன்சிஸ்ட் ஆஃப் 4 சாப்டர்ஸ், இல்லையா? சோ அந்த 4 சாப்டர்ஸ்லயுமே வந்து 2 சாப்டர் வந்து எதை பத்தி சொல்றதுன்னா இந்த சம்பந்தத்தை, நமக்கும் ஜீவன்களுக்கும் பகவான் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை எடுத்துட்டு சொல்றது. 3rd சாப்டர் வந்து அபிதயா, 4வது சாப்டர் வந்து பிரயோஜன் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா நம்ம இந்த இதை வந்து நம்ம பிரிச்சோம்னாக்கா, அதாவது நம்ம வேதாந்த சூத்திரத்தினுடைய வியாக்கியானம் தான் நம்ம வந்து பாகவதமா நம்ம படிக்கிறோம். அதுல வந்து பாதி நம்ம சம்பந்தத்தை பத்தி தான் படிக்கிறோம். கடைசி இருக்கக்கூடியது வந்து அதாவது அபிதய படிக்கிறோம். அதுக்கு அடுத்து லாஸ்ட்ல வந்து நம்ம பிரயோஜன் படிக்கிறோம். ஸோ இதுதான் நம்ம வந்து பாக்குறது. ஸோ கிளாசிபிகேஷன்ல வரும்போது அந்த மாதிரி வரும். நீங்க பக்தி வைபவ் வந்து படிக்கும்போது அந்த கிளாசிபிகேஷனோட நம்ம அப்ப படிக்கலாம். இப்ப நம்ம வந்து we are reading the பாகவதம். ஸோ அது எவ்வாறு எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறதோ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆஃப் ரீடிங் நாம பார்க்கலாம். Therefore, to act in that relationship, one must perform the sadhana bhakti, இல்லையா? ஜீவேர ஸ்வரூபஹாயா கிருஷ்ணேர நித்ய தாசா, இல்லையா? நாம் எல்லாருமே கிருஷ்ணருக்கு நித்திய தாசர்கள் தான். ஜீவேரா அப்படின்னா ஜீவன், ஸ்வரூபஹாயா, இல்லையா? நம்முடைய உண்மையான நிலை எதுன்னா பகவானுக்கு எப்பொழுதுமே திருத்தொண்டு, நித்திய தொண்டு புரிவதற்காகத்தான் நம்மளோட தலையாய கடமை. அதுதான் வந்து எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. அது எவ்வாறு நம்ம செய்வோம்? சாதன பக்தி மூலியமா நம்ம செய்யறது. மேலும் அவ்வாறு அந்த இந்தந்த ப்ராசஸ் இருக்கு, இல்லையா? நவவித பக்திஸ், பக்தியினுடைய 9 நிலைகள். இந்த 9 நிலைகளும் சரி, பக்தி நவவித பக்திஸையும் நம்ம பயன்படுத்திதான் அதை வந்து நாம செயல்படும். அதுதான் அபிதய பாட். சோ அவ்வாறு செய்யும் பொழுது அந்த 9 விதமான பக்தி நிலைகளை பாக்குறோம். அதுதான் நம்ம வந்து பிரயோஜனமா பாக்குறது, இல்லையா? நம்ம எந்தெந்த நிலையில இருக்கோம் அப்படிங்கறது வந்து ஃபர்ஸ்ட் அதாவது ஸ்ரத்தா, சாது சங்கா, இல்லையா? பஜன கிரியா, அனர்த்த நிவர்த்தி ஆனாதான் நம்ம வந்து ருச்சி, இல்லையா? அதாவது டேஸ்ட், we will develop the taste for the bhakti, இல்லையா? சோ அடுத்து என்ன சொல்லுங்க மாதாஜி, சொல்லுங்க. எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. ருச்சி, அடுத்து வந்து நிஷ்டா, அதுக்கப்புறம் பிரேமா, பாவா, பிரேமா எல்லாம் வரும், இல்லையா? பாவா, பிரேமா வந்து லாஸ்ட், பாவா அப்புறம் பிரேமா கடைசியில வர்றது. ஓகே, சோ இந்த மாதிரி நம்ம இது எல்லாத்தையுமே நடுவுல ஏதோ ஒண்ணு விட்டுருப்போம். சோ எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. பற்றுதல் இல்லாமல் இருக்கிறது. பாவா, பிரேமா. ஓகே, சோ இப்படி நம்மளுடைய இந்த வேதாந்த சூத்திரத்தினுடைய மகிமை பார்க்கும்போது சாரீரிக பாஷை வந்து எதை பற்றி எடுத்துரைக்குதுன்னா அருவத்தன்மையில பகவானுடைய இதை பத்தி சொல்றது. ஆனா ரூபம் இருக்கக்கூடிய பகவானுடைய செயல்கள், அவருடைய லீலைகள் எல்லாம் நம்ம வந்து நம்ம ஸ்ரீமத் பாகவதம் மூலியமா நம்ம கேட்கும் பொழுது அந்த சாரீரிக பாஷையில வந்து வெறுமனே ஆற்றல் நிலையிலிருந்து நம்ம படிக்கும் பொழுது அதனுடைய முழுமை வந்து நமக்கு என்னைக்குமே தெரியறது கிடையாது. அதனாலதான் சாரீரிக பாஷையை வந்து ரொம்பவுமே கண்டம் பண்ணியிருக்காரு சைத்தன்ய மகாபுரம். So he didn't accept only. So not the சாரீரிக பாஷ்யா of Shankaracharya give the actual explanation of the Vedanta Sutra அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ இதை நாம இப்போ தெரிஞ்சிடணும். We'll go to the invocation prayer.
ஸோ எல்லாருமே ஒரு ஒரு ரவுண்டு படிங்க. ஓகே, இந்த ஸ்லோகம் ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். எவ்ரி ஒன் ஹேஸ் டு ரிசைட். எல்லாருக்குமே வாய்ப்பு உண்டு. 17 பேருமே ஹார்ட்லி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கூட ஆகாது. ஸோ ஒவ்வொருத்தருமே நான் ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி சொல்றேன், நீங்க எல்லாரும் திருப்பி சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரா வாசிங்க. ஓகே. ஓம் பூர்ணமதா பூர்ணமிதம் ஓம் பூர்ணமதா பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. பூர்ணம் நான் ஒருத்தர நானே கூப்பிடுறேன், அவங்களே வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. பேக்ரவுண்ட் நாய்ஸ் மட்டும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. எஸ் பிரேமா மாதாஜி வாசிங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. எஸ் ரேவதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் பூர்ணம் அத பூர்ணம் இதம் பூர்ணம் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் அதாய பூர்ணம் இவ வைஷ்யஸ்யதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏவாவசிஷ்யதே. ஈவாவசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ மாதா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெய மகாலட்சுமி மாதாஜி. ஓம் பூர்ணமத பூர்ணம் இதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. லலிதா கண்ணன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பி விஜயகுமாரி மாதாஜி. कृष्ण माताजी। ओम पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। मल्लिका माताजी. मल्लिका माताजी. हरे कृष्णा माताजी। हरे कृष्णा. ओम पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णम् उदच्यते पूर्णस्य पूर्णम् आदाय पूर्णम् एवावशिष्यते। हरे कृष्णा। हरे कृष्णा. पद्मा माताजी. ओम पूर्णम अद पूर्णम इदं पूर्णात् पूर्णम् उदच्यते पूर्णस्य पूर्णम् आदाय पूर्णम् एवावशिष्यते। हरे कृष्णा. पुष्पा माताजी. हरे कृष्णा. हरे कृष्ण माताजी। हरे ओम पूर्णमद पूर्णम् इदं पूर्णात् पूर्णम् उदच्यते पूर्णस्य पूर्णम् आदाय पूर्णम् एवावशिष्यते। हरे कृष्ण माताजी। Yes. हरे कृष्णा माताजी. तिलकवती माताजी. हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी. ओम पूर्णम अथ पूर्णमिदं पूर्णात् पूर्णम् उदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णम् एवावशिष्यते। Thank हरे you. कृष्णा माताजी। उषा माताजी. हरे कृष्णा. हरे कृष्ण माताजी। हरे कृष्णा माताजी. ओम पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णम् उदच्यते पूर्णस्य पूर्णम् आदाय पूर्णम् एवावशिष्यते। Thank you माताजी. Thank you. Yes. मणिमेखले माताजी. माताजी। ओम पूर्णम अद पूर्णम इदं पूर्णात् पूर्णम् उदच्यते पूर्णस्य पूर्णम् आदाय
पूर्णाम् एवावशिष्यते। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ராஜேந்திரன் பிரபு நீங்க லெவல் 5 ஸ்டூடெண்டா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே ஓகே ஃபைன், நோ ப்ராப்ளம். ஆர் விஜயகுமாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। ओम पूर्णमदं पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णम् आदाय पूर्णम् एवावशिष्यते। माता जी, கோமதி மாதா ஜி ஃபோன் பண்ணாங்க. அவங்க ஐடிசி கோர்ஸை பத்தி ஒன்றும் இன்ஃபர்மேஷன் வரல அப்படின்னாங்க. அவங்க தீட்சை எடுத்துக்க போறாங்களா மாதாஜி? அவங்க ஃபார்ம் எல்லாம் ஃபில்அப் பண்றாங்க. ஆனா அமெரிக்கால இருந்து அவங்களால தீட்சை எல்லாம் எடுக்க முடியாது மாதா ஜி. அதனாலதான் சரி, அதனால நீங்க அவங்க கிட்ட சொல்லுங்க, இது தீட்சைக்கு தான் மெயின். அதனால வந்து வேணாம்னு சொல்லிட்டாங்களா இல்ல கிளாஸ் அட்டெண்ட் நான் வேணான்னு என்ன என் வாயால சொல்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல. நீங்க ஓகே மாதாஜி, அங்க சொன்னாங்க எனக்கு ஒண்ணுமே தெரியலன்னாங்க. சரி நான் மாதாஜி கிட்ட கேக்குறேன் அப்படின்னு. நோ ப்ராப்ளம். அவங்க தீட்சை எடுத்துக்கிற மாதிரி இருந்தா பரவாயில்ல. இல்ல மாதாஜி, என்னாலயே முடியாது. நான் இங்க இருந்து நான் டிராவலே பண்ண முடியாது. நான் என்ன பண்றது? ஓகே மாதாஜி, சொல்லு. கோமதி மாதாஜிக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. அதனாலதான் ரொம்ப வயசாயிடுச்சு. அவங்க ஜஸ்ட் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்காக அவங்க எல்லா இதுவும் அட்டெண்ட் பண்றேன்னாங்க. அட்டெண்ட் பண்றேன்னா அட்டெண்ட் பண்ண சொல்லுங்க. 4 மணிக்கு அட்டெண்ட் பண்ணட்டும். ஆமா, எக்ஸாம் எல்லாம் அவங்களால முடியாது. எக்ஸாம்ல அவங்களால முடிய முடியாது. மாதாஜி எங்களாலே முடியல மாதாஜி. மகாலட்சுமி மாதாஜி. மாதாஜி, நீங்க பிரபுபாதரை இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கணும் மாதாஜி. யூ ஆர் யங்கர் தென் பிரபுபாதா இல்லையா? அவரு கடைசி அந்த 10-12 வருஷம்ல எவ்வளவு சாதிச்சாருங்க. So you should take it as an inspiration. முடியாதுன்னு சொல்லாதீங்க. இன்ஸ்பிரேஷன் எடுக்கலாம். நம்ம ஸ்பைனல் கார்டு ஒத்துழைக்க மாட்டேங்குதே. கண்டிப்பா ஒத்துழைக்கும். பகவான் நல்ல வாரம் போட்டு. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ தேங்க்யூ. உங்க வார்த்தை பலிக்கட்டும். கண்டிப்பா பலிக்கும். டோன்ட் வரி. பகவான் உங்களுக்கு அருள் புரிவார். தேங்க்யூ தேங்க்யூ. எஸ் மகாலட்சுமி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சங்கீதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. வேற யாருதுனா விட்டு போயிருக்கா? லெவல் 5 ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாருமே படிச்சிட்டீங்க இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. சோ அழகான ஒரு இன்வகேஷன் பிரேயர் இது. பூரணம் என்பது முழுமை இல்லையா? கம்ப்ளீட் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இந்த கம்ப்ளீட் முழுமை, கம்ப்ளீட் ஹோல் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா பூரணம் அப்படின்றது மீனிங். ஓம் என்ற சொல்லு வந்து பகவானுடைய, அந்த சப்தமே பகவானுடையது என்பது நாம தெரியும் இல்லையா? சோ அதாவது 7th சாப்டர் பகவத்கீதையில வந்து நான் இந்தந்த ரூபங்களிலும் நான் இருக்கின்றேன், நீரினுடைய சுவை, அடுத்து வந்து ஓம்கார சப்தத்திலும் நான் இருக்கின்றேன் என்று பகவான் அந்த ரூபத்துல இருக்கிறத சொல்லியிருக்கார். சோ அந்த ஓம் என்பது அந்த பகவானை குறிக்கின்றது. பூரணம் என்பது அதாவது கம்ப்ளீட் அப்படின்னாக்கா பக்குவமான இது நிலையில பார்க்கும்போது நம்ம வந்து அதாவது பர்ஃபெக்ட்னாக்கா பக்குவம் என்று பொருள் இந்த இடத்துல. கம்ப்ளீட் என்பது முழுமை அப்படிங்கிறது பொருள். சோ பகவான் அந்த நிலையில இருக்கார். மேலும் அத பூர்ணமிதம், அதாவது பர்ஃபெக்ட்லி கம்ப்ளீட். இதுவும் அதாவது 2 விதமான உலகங்கள். ஒன்று இந்த இக உலகம் மற்றும் அந்த பர உலகம். அதுதான் நாமினல் அண்ட் பினாமினல்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. சோ நாம எல்லாருமே வந்து பினாமினல் வேர்ல்ட்ல தான் இருக்கும் இல்லையா? அதாவது பௌதீக உலகத்துல இருக்கும். அந்த நாமினல் வேர்ல்டு எப்பவுமே நித்தியமா இருக்கக்கூடிய உலகம். அங்கேயும் பகவான் பூர்ணமாகத்தான் இருக்கின்றார். இங்கேயும் இந்த இக உலகத்திலுமே நமக்கு வந்து அவர் பூர்ணமாக தான், எல்லாமே பர்ஃபெக்டா அமைந்திருக்கு. எதுலுமே வந்து எந்த குறையுமே கிடையாது. இந்த இக உலகத்துல நாம கூட வாழக்கூடிய வாழ்க்கை எல்லாமே வந்து பெர்ஃபெக்ட் தான். ஆனா நம்மளுடைய ரசனைக்கு ஏற்றவாறு வந்து நம்ம எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றவாறு அது நடைபெறாத போது அது நமக்கு வெற்றியாகவும் தோல்வியாகவும் நமக்கு காட்சி அளிக்கிறது. ஆனால் எதெல்லாம் எப்படிலாம் நடக்கணும்ன்ற அந்த இருக்கோ அதெல்லாமே அந்தந்த முறையில தான் நடக்கும். நமக்கு தான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் கிடையாது. பூரணம், கம்ப்ளீட் யூனியன், அதாவது பூர்ணாத் பூரணம் உதச்யதே. சோ பகவானிலிருந்து தான் நாம தோன்றியவர்கள் இல்லையா? நாம் எல்லாருமே பின்ன பகுதிகள்.
we are all part and parcel of the supreme இல்லையா? எல்லாம் வல்ல இறைவனிடத்திலிருந்து தோன்றிய அதாவது பின்ன பகுதிகள் நாம பின்ன பகுதிகளா இருந்தாலும் நாமளும் முழுமையானவர்களா தான் இருக்கோம். நம்மளும் வந்து we are also in the complete shape only. சோ மேலும் நாம் எல்லாம் வந்த பிறகு கூட பகவான் இன்னும் முழுமையாகத்தான் இருக்கிறார் என்பதையும் அதையும் நாம தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா எவ்வளவுதான் பகவான் இருந்து வந்தாலுமே அவர் எப்பொழுதுமே இஸ் ஆல்வேஸ் ஃபுல் ஆஃப் இஸ் ஆப்புலன்சஸ் அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கணும். இஸ் பூர்ணஷ்ய கம்ப்ளீட் ஓல், பூரணம் கம்ப்ளீட் ஆல், ஆதாய எல்லாமே அவரிடம் எடுத்துக்கொண்டாலும் கூட வந்து இந்த பிரபஞ்சத்தில் எல்லாம் நாம் பார்த்து கொண்டிருந்தாலும் ஸ்டில் அங்க இருக்கிறதும் முழுமையாகத்தான் இருக்கின்றது. அப்படின்னா பகவான் எப்பொழுதுமே முழுமையாக இருக்கின்றார் என்பதை வந்து ரொம்ப அழகான கருத்து. இந்த டிரான்ஸ்லேஷன் வந்து நான் இங்கிலீஷ்ல ஒரு வாட்டி வாசிச்சேன், தமிழ்ல நீங்க வாசிங்க. அடுத்தது the personality of Godhead is perfect and complete இல்லையா? அவருடைய ரூபம் வந்து எப்பொழுதுமே அதாவது முழுமையானது. பிகாஸ் he is complete, perfectly complete. அவர் பக்குவமான இதுல வந்து பர்ஃபெக்டா இருக்கார். ஏன்னா 6 விதமான ஆப்புலன்சஸ்ல பார்க்கும்பொழுது ஹையஸ்ட்ல துறவரத்துல கூட அவர் தான் ஹையஸ்ட் இல்லையா? அதுதான் பக்குவத்தை கொடுக்கிறது. அதுலயே அவர் தான் ஹையஸ்ட். அண்ட் ஆல் எமனேஷன்ஸ் ஃப்ரம் ஹிம் இல்லையா? எதெல்லாம் அவர்ல இருந்து தோன்றுகின்றதோ இல்லையா? இந்த பிரபஞ்சம் பினாமினல் வேர்ல்ட் இதுவும் கூட வந்து முழுமையாகத்தான் வந்து படைக்கப்பட்டிருக்கு. எதெல்லாம் அவரிடத்துல இருந்து வந்திருக்கோ அனைத்துமே முழுமையாகத்தான் இருக்கு. அவ்வாறு எல்லாம் படைக்கப்பட்ட பிறகு கூட பகவான் இன்னும் முழுமையாகவே இருக்கிறார். He still remains the complete balance. அதாவது மீதம் இருக்கக்கூடிய பகுதி கூட முழுமையாகத்தான் இருக்கின்றதுன்னு ரொம்ப அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எஸ், தமிழ்ல வந்து யார் வாசிக்கிறீங்க? எஸ், ஜெயமகாலட்சுமி மாதாஜி வாசிக்கிறீங்க. எந்த படிக்கணும் மாதாஜி? மொழிபெயர்ப்பு படிங்க. பர்பட் ஒரு ரெண்டு பேராகிராஃப் படிச்சிருங்க. ஓகே மாதாஜி. பொருளுரை. முழு முதற் கடவுள் குறைவற்றவர், முழுமையானவர். அவர் பரிபூரணமானவர் ஆகையால் புறவுலகம் ஒன்று அவரினின்று வெளிப்படுவன எல்லாம் குறைவற்ற முறையில் முழு பொருட்களாக அமைகின்றன. முழு பூரணத்திலிருந்து உற்பத்தியாவதெல்லாம் அதனதன் நிலையில் முழுமையானது. அவர் பூரணமான முழு பொருளாகையால் அவரினின்று பற்பல முழுமையான தகுதிகள் வெளிவந்ததும் அவர் முழுமையான மீதியாகவே எஞ்சி நிற்கிறார். ஹரே கிருஷ்ணா. பர்பட் ஒரு 2 பேராகிராஃப் படிங்க மாதாஜி. சின்ன பர்பட் தான் இது, படிங்க. சரி மாதாஜி. விளக்க உரை. முழு பூர்ணம் அதாவது உண்மையான பூரண சத்தியம் என்பது பூரணமான முழு முதற் கடவுளாகும். அருவமான பிரம்மத்தையோ பரமான ஆத்மாவையோ உணர்ந்தறிவது பூரண முழுமையை முழுவதுமாக உணர்ந்ததாகாது. பரம புருஷனான முழு முதற் கடவுள் சச்சிதானந்த விக்கிரமாகவார். அருவ பிரம்மத்தை உணர்வது என்பது பரம புருஷனின் சத்தியனும் தன்மையை, அதாவது அவரது நித்தியமான தன்மையை உணர்ந்து அறிவதாகும். பரமாத்மாவினும் உயர் ஆத்மாவை உணர்வதென்பது பரம புருஷனின் சத் மற்றும் சித், அதாவது அவரது நித்தியமான தன்மையையும் அறிவுமயமான நன்மையையும் அறிவதாகும். ஆனால் முழு முதற் கடவுளை உணர்ந்து அறிவதென்பது அவரது திவ்யமான தன்மைகள், அதாவது சத் சித் ஆனந்தம் எல்லாவற்றையும் அறிவதாகும். பரம புருஷனை உணர்ந்தறிபவன் இத்தன்மைகளை ஒருங்கிணைந்த வடிவில் காண்கிறான். எனவே பூரண முழுமை அருவமானதல்ல. அவர் உருவமற்றவராக இருந்தால், அதாவது அவர் தனது படைப்புகளை விட எந்த வகையிலாவது குறைந்தவராக இருந்தால் பூரணமானவராக பூரண முழுமை பெற்றவர் தமது புலனறிவிற்கு உள்ளும் புறமுமான எல்லாவற்றையும் தம்முள் அடக்கியவராக இருத்தல் வேண்டும். இல்லையெனில் அவர் முழுமையானவர் ஆக மாட்டார். பூரண முழுமையான பரம புருஷனின் மாபெரும் சக்திகள் எல்லாம் அவரை போலவே முழுமை பெற்றவை. ஆகவே புற உலகான பௌதிக உலகம் தன்மட்டில் முழுமையானது. இந்த பௌதிக பிரபஞ்சம் எந்த 24 ஆதார பொருட்களின் தற்காலிக தோற்றமாக விளங்குகிறதோ அவை பிரபஞ்சம் நிலைப்பதற்கான பராமரிப்பிற்கு தேவையான எல்லா பொருட்களையும் உற்பத்தி செய்யக்கூடிய வகையில் அமைந்துள்ளன. பிரபஞ்சத்தின் பராமரிப்பிற்கென்றே வேறெந்த அமைப்பும் இப்பிரபஞ்சத்தில் பிரத்யேகமாக செயல்பட தேவையில்லை. முழு பூரணத்தின் சக்தியால் நிர்ணயிக்கப்பட்டுள்ள காலகதியில் இப்பிரபஞ்சம் இயங்குகிறது. கால அட்டவணை முற்று பெறும்போது இந்த தற்காலிக தோற்றம் முழுமையின் முழுமையான ஏற்பாட்டின்படி அழிக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அழகான விளக்குறை. எஸ், அடுத்து விஜயகுமாரி மாதாஜி நீங்க வாசிங்க. விஜயகுமாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிக்கிறேன்.
பூரண முழுமையான பரம புருஷனின் மாபெரும் சக்திகள் எல்லாம் அவரை போலவே முழுமை பெற்றவை. ஆகவே புற உலகான பௌதிக உலகும் தன் மட்டில் முழுமையானது. இந்த பௌதிக பிரபஞ்சம் படிச்சாச்சு. அடுத்த பேரா படிச்சேன். எஸ் மதாஜி. உயிரினங்களான முழு பொருட்களுக்கு அவை முழு பூரணத்தை உணர்ந்தறிவதற்கான எல்லா வசதிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. முழு பூரணத்தை பற்றிய முழுமையான அறிவே இல்லாத காரணத்தால் முழுமையற்ற பல நிலைகள் உணரப்படுகின்றன. உயிரினங்களின் உணர்வின் முழுமையான வெளிப்பாடே மனித பிறவி. அது பிறப்பு இறப்பு எனும் சுழல் வட்டத்தில் 84 லட்சம் உயிரின வகைகளை கடந்து இறுதியாக ஏற்பட்டுள்ள நிலை. முழு உணர்வை பெறும் பாக்கியத்தை அடைந்துள்ள மனித பிறவியில் உயிர்வாழி முழு பூரணத்தில் தான் பெற்றுள்ள முழுமையான நிலையை உணராவிட்டால் அவன் தன் முழுமையை உணரும் வாய்ப்பை இழந்து பௌதீக உலகின் நியதியால் மீண்டும் பரிணாம சுழற்சியால் ஈடுபடுத்தப்படுகிறான். நமது பராமரிப்பிற்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளும் இயற்கையில் முழுமையான வகையில் அமைந்துள்ளது என்பதை அறியாத காரணத்தால் முழுமையான வாழ்வு என்று நாம் தவறாக கருதும் புலனின்ப வாழ்க்கைக்கு உதவும் வகையில் இயற்கையின் வளங்களை பயன்படுத்த நாம் முயற்சிக்கிறோம். உயிரினம் முழு பூரணத்தோடு இணையாமல் தனித்து நின்று புலனின்பம் துய்ப்பதென்பது இயலாதது. ஆகையால் புலனின்பத்தின் பார்ப்பட்ட வழி தவறிய வாழ்க்கை பொய்யானதென்று கருதப்படுகிறது. முழு உடலோடு இணைந்திருக்கும் போது மட்டுமே உடலின் கை ஒரு முழு உறுப்பாக விளங்குகிறது. உடலிலிருந்து கை துண்டிக்கப்பட்டு விட்டால் அது கை போல தோற்றமளித்தாலும் கையின் செயல்திறன் எதுவும் அதற்கு இல்லாமல் போய்விடுகிறது. அது போலவே உயிரினங்கள் முழு பூரணத்தின் இணைப்பிரியா அம்சங்கள். அவை முழு பூரணத்தினின்று துண்டிக்கப்பட்டால் அப்போது ஏற்படும் பொய்யான முழுமை தோற்றம் அவற்றிற்கு முழுமையான திருப்தியை தராது. அடுத்த பேராகிராஃப் கண்டினியூ பண்ணிட்டுவோம் மாதாஜி. அவ்வளவுதான், முடிச்சிருங்க. சின்ன பேராகிராஃப். எஸ் மாதாஜி. முழு பூரணத்தின் தொண்டில் ஈடுபட்டிருக்கும் போதுதான் மனித பிறவியின் முழுமையை உணர்ந்தறிய இயலும். இவ்வுலகில் எல்லா தொண்டுகளும் சமுதாயம், அரசியல், சமூகம், அகில உலகம் அல்லது அகில கிரகம் ஆகிய எதை சார்ந்த தொண்டானாலும் முழு பூரணத்தோடு இணைக்கப்படாத வரையில் முழுமை அற்றவையாகவே இருக்கும். எல்லா முழு பூரணத்தோடு இணைக்கப்படும் போது இணைக்கப்படும் பகுதிகளும் தம்மில் முழுமை பெற்று விடுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அழகான விளக்க உரை. அதாவது பர்ஃபெக்ட்ன்றதுக்கு ஒரு அழகான இது. அதாவது பர்ஃபெக்ட் இம்பர்ஃபெக்ட் அப்படின்னா இம்பர்ஃபெக்ட் போது குறை இல்லையா, குறையற்ற. பர்ஃபெக்ட்னா குறையற்ற, அந்த விதத்திலையும் நம்ம சொல்லலாம். சோ எந்த விதமான குறையற்ற முழுமையான தன்மை கொண்டவர் எல்லாம் வல்ல இறைவன். இந்த 3 வரி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது அருபத்தன்மை பற்றி நம்ம நிறைய இடங்கள்ல பிரபுபாதர் கண்டிப்பா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்கார். மாயாத கொள்கைகளை ரொம்பவே எதிர்த்திருக்கார். அது உண்மைதான். ஏன்னா அருபத்தன்மை மாத்திரமே கிடையாது, ரூபமும் உண்டு என்பதை நாம கண்டிப்பா தெரியும். சத் சித் ஆனந்தம் இல்லையா. சத் என்றால் உண்மை, சித் என்றால் ஞானம், மற்றும் அதாவது ஆனந்தம் என்பது பேரானந்தத்தை குறிக்க வல்லது. சோ இப்படி நம்ம இங்க பார்க்க அந்த விக்கிரகம் என்பது சச்சித் ஆனந்த விக்கிரக ரூபத்தில் பகவானை நாம காண்கின்றோம். அப்போ அந்த விக்கிரக விக்கிரக நிலைந்து பார்க்கும் பொழுது நம்ம ரூபம் இல்லை என்று நம்ம எவ்வாறு நம்ம சொல்றது? கம்ப்ளீட் ஹோல் இஸ் நாட் ஃபார்ம்லெஸ், he has a form. அவர் ஃபார்ம்லெஸ்னா நம்ம எல்லாமே ஃபார்ம்ல தான் இருக்கும். நம்மளை விட அவர் குறைவான நிலையா? he could not be complete also. அவர் பூர்ணமாகவும் இருக்க முடியாது. கம்ப்ளீட்னஸே கிடையாது, முழுமை தன்மையும் இல்லாம இருப்பாரு. மேலும் he will be not being in the நம்மளை விட ஹையஸ்ட் அப்படின்னு தான் நம்ம எல்லா இடத்துலயுமே பகவானை பற்றி படிக்கிறோம். we cannot compare with him. தேவதாச கூட நம்ம பகவானோட கம்பேர் பண்ண முடியாது, இண்டிபெண்டும் கிடையாது அவங்கள கூட. அப்படி இருக்கும் பொழுது he should have a ரூபம் என்பதற்கு இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் இந்த இடத்துல நாம பார்க்கிறோம் இல்லையா. the complete whole must contain everything within and beyond our experience. நமக்கு உள்ளே everything,
எல்லாவற்றுக்குள்ளேயும் பகவான் இருக்கார், வெளியிலும் இருக்கார். அண்ட் அதர்வைஸ் அவர் வந்து நம்ம வந்து பூரணமானவர் என்று நம்மளால சொல்லவே முடியாது. அதை நாம கண்டிப்பா தெரியும். நல்ல ஆற்றலும் உண்டு, ரூபமும் உண்டு, ரெண்டுமே நாம தெரிஞ்சுக்கணும். இந்த பிரபஞ்சத்துல 24 அதாவது எலிமெண்ட்ஸ் இல்லையா, இந்த பௌதிக இயற்கை 24 எலிமெண்ட்ஸாலதான் ஆனதுன்றத நாம படிக்கிறோம். சோ அப்படி இருக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய வஸ்துக்களை வைத்து இங்க இருக்கக்கூடிய ஜீவன்கள் வந்து வாழ்றதுக்கான மார்க்கம் என்பது தனியா எங்கிருந்தும் தனியா எடுத்துட்டு வர்றது கிடையாது. இங்க இருக்கக்கூடிய நிலத்துலதான் நம்ம உழுறோம் இல்லையா, இங்க இருக்கக்கூடிய பயிர்கள் இல்லையா, காய்கறிகள் இதெல்லாம் வைத்துதான் நம்ம உணவு சாப்பிடுகின்றோம். சோ இதெல்லாமே வந்து இங்க இருக்கக்கூடிய வஸ்துக்கள் மூலியமே இந்த ஜீவன்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இதுக்காக செப்பரேட்டா வேற எதுவே படைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இங்கேயே வந்து எல்லாமே அப்படின்னா எல்லாமே பூரணமாக இங்க இருக்கின்றது என்பதற்கான எடுத்துக்காட்டு அதுவும் கூட. ரெண்டாவது வந்து ஆல் ஃபெசிலிட்டிஸ் இந்த இடத்துல உண்டு நமக்கு. சோ நம்ம மனிதனாக பிறப்பது என்பது லாஸ்ட். 84 லட்சம் விதமான உயிர் வாழிகளுடைய அத்தகைய அந்த எவல்யூஷனரி பரிணாம வளர்ச்சியிலிருந்து தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா, அதாவது இப்ப இந்த பிறவி அடுத்து இன்னொரு பிறவி அப்படிங்கிற ஒரு இதுலதான் நம்ம வந்திருக்கோம் இல்லையா. சோ அந்த மாதிரி வரும் பொழுது நம்ம மனித பிறவி வந்து கிடைத்தற்கரிய பிறவி. சோ அந்த மனித பிறவி எடுக்கும் பொழுது எல்லாமே வந்து நமக்கு இன்டெலிஜென்ஸ் முதல் கொண்டு எல்லாமே மனது எல்லாமே பக்குவமான முறையில் வந்து கண்டிப்பாக நம்ம கிடைக்க பெற வேண்டும். நாம அந்த நிலைக்கு நாம எடுத்துட்டு போனாதான் மீண்டும் பிறவாத ஒரு சூழ்நிலையை நம்மளால ஏற்படுத்தி கொள்ள முடியும். அவ்வாறு பக்குவம் அடையாத நிலையில் இருக்கும் பொழுது மீண்டும் வந்து நம்ம செய்திருக்கக்கூடிய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு மனிதனாக ரஜோகுணத்தில் ஓங்கியிருந்தால் கண்டிப்பாக மீண்டும் மனிதனாக பிறவி எடுப்போம். இல்லை இன்னும் இழிவான அஜ்ஞானத்தில் ஈடுபட்டிருந்தால் நம்ம விலங்கினத்திற்கு கூட நாம வந்து தள்ளப்பட்டு, இதெல்லாமே இயற்கையினுடைய சட்டத்திற்கு ஏற்றவாறு நிகழும். அது இந்த பௌதிக இயற்கையினுடையது. So we don't know there is a complete arrangement. நமக்கு எல்லாமே தெரியாது இல்லையா, but we make efforts to utilize the resources of nature to create something called a complete life of sense enjoyment. நாம இதை கண்டிப்பா பண்றோம் இல்லையா. இங்க இருக்கக்கூடிய வஸ்துக்களை வைத்து நம்ம எப்படி நம்ம சுகிக்க முடியும்ன்றத வந்து, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நல்ல வீடு கட்டணும் அப்படின்னா எல்லா ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் இங்கதான் கிடைக்குது. கல்லு, மண்ணு, எல்லாமே நீர், அதெல்லாம் கொண்டு நம்ம வந்து ஒரு வீடை கட்டிடும். அதுக்குள்ளே நல்ல ஃபெசிலிட்டியா நம்ம வந்து ஒரு அழகான ஒரு வீட்டையே நம்ம பண்றோம். சோ எதுக்காக பண்றோம் அந்த மாதிரி? நாமளும் சுகிக்கிறதுக்காகத்தான். இங்க இருக்கக்கூடிய வஸ்துக்களை வைத்துதான் நம்ம எதுவும் கிரியேட் பண்றதே கிடையாது. ஆல்ரெடி இட் இஸ் கிரியேட்டட். இருக்கக்கூடியது எல்லாமே டிஃபரெண்ட் காம்பினேஷன்ல போட்டு மேனுஃபேக்சர் தான் பண்றோம் நம்ம இல்லையா. செயற்கை முறையில் நாம எல்லாத்தையுமே உருவாக்குகின்றோம். இயற்கையிலே பகவான் வந்து எல்லாவற்றையுமே கொடுத்திருக்கார். இது எல்லாமே வந்து நாம இந்த தற்காலிகமான ஒரு சந்தோஷத்திற்காகத்தான் நாம செய்கின்றோம். அப்படின்னா மாயையால நாம சூழப்பட்டிருக்கின்றோம். சோ எக்ஸாம்பிள், ரொம்ப அழகான எக்ஸாம்பிள் இது. நம்ம கையில நம்ம உடல்ல அந்த கை வந்து ஒட்டிண்டு இருக்கிற வரைக்கும் தான் ஒரு கம்ப்ளீட்னஸே. இந்த கைக்கு கூட ஒரு வேல்யூ உண்டு இல்லையா. இந்த கை வந்து செயல்படும், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆக்ஷன்ல இருக்கும். இந்த கை வந்து துண்டிக்கப்பட்டு தனித்து நின்றா அப்பயும் அது கைதான். அது கை இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அந்த கையினால் ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? தனித்து இயங்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. இதுல இருந்து என்ன தெரியுது? நாம எல்லாம் பின்ன பகுதிகள், எல்லாம் வல்ல இறைவனுடைய பின்ன பகுதிகள் என்று நம்ம படிக்கிறோம் இல்லையா. எவ்வாறு என்றால் இவ்வாறுதான் பகவான் முழு ரூபமா இருந்தால் இந்த அவருடைய ரூபத்தில் இருக்கக்கூடிய ஒரு அங்கங்களிலிருந்து நாம் எல்லாருமே வந்திருக்கோம். சோ நாம் எல்லாரும் ஒரு பார்ட் அண்ட் பார்சல் தான். இந்த பார்ட் அண்ட் பார்சல் வந்து தனித்து இயங்கவே இயங்காது இல்லையா. சோ ஒரு பெரிய அக்னி ஜுவாலையில ஒரு தீப்பொறி மாதிரிதான் நம்ம. அந்த தீப்பொறி தனித்து எங்கேயுமே வந்து அதாவது தீப்பொறி வெளியில வந்த உடனே அது அணைஞ்சிடுது இல்லையா. இட் cannot survive. எது வரைக்கும் நமக்கு கனெக்டிவிட்டி இருக்கோ எல்லாம் வல்ல இறைவனோட, அது வரைக்கும் தான் அது வாழும். அதே போலதான் இந்த பரமாத்மா இந்த ஜீவாத்மாவை வந்து எது வரைக்கும் இயக்கி கொண்டிருக்கோ அப்பதான் இந்த உடலும் இயங்கி கொண்டிருக்கும், இந்த ஜீவனும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதன் பிறகு இந்த உடல் வந்து மரணித்து விடுகின்றது. ஜீவன் வந்து வேறொரு உடலை ஏற்பதற்கு தயாராகின்றது. சோ இதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். The completeness of human life can be realized only when one engages in the service of the complete whole. அதாவது நம்முடைய வாழ்நிலை வந்து பூர்ணத்துவமா அடைந்து இருக்குன்றது வந்து எப்ப நமக்கு தெரியும்னா, எல்லாம் வல்ல இறைவன் அந்த பரம்பொருள் பூர்ணத்துவமா இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளுக்கு நாம சேவை புரியும் போது மட்டும்தான் நம்மளை பத்தி நம்மளால உணர முடியும். ஆல் சர்வீசஸ் இன் திஸ் வேர்ல்ட், அதை தவிர்த்து நாம இந்த பௌதிகத்தில் செய்யறோம் இல்லையா, சோசியல் மீடியா, அதுக்கப்புறம் நம்முடைய கம்யூனல் இதுல பிரகாரம் நம்ம ஓன் இந்த மதம் அந்த மதம் செய்யறோம் இல்லையா. இன்டர்நேஷனல் லெவல்லயும் நம்ம கூட்டணி, அதுக்கப்புறம் இன்டர் பிளானட்டரி வெவ்வேறு கிரகங்களுக்கு கூட நம்ம போறோம் இல்லையா.
இது எல்லாமே வில் ரிமைன் இன்கம்ப்ளீட். இது எல்லாமே வந்து பூர்ணமா இருக்காது. எப்போனாக்கா நாம இந்த பக்தி பாதை பகவானுக்கு திருத்தொண்டு புரியக்கூடிய அந்த சேவையை வந்து உணராத வரைக்குமே எதுவுமே பூரணம் கிடையாது. எல்லாமே வந்து தற்காலிகம். எங்க தொடங்கணும் எப்ப முடிப்போம் எதுவுமே நம்ம சொல்ல முடியாது இல்லையா? மீண்டும் வந்து பிறவி எடுக்கக்கூடிய நிலை இதெல்லாமே ஏற்படும். சோ ஆனா அதே பக்தி பாதையில் நம்ம வந்து டவுட்டைல்டுன்னா எல்லாத்தையுமே பக்குவமான முறையில நம்ம செய்ய ஆரம்பித்தால் இன் அசோசியேஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல வந்து நம்ம எப்படின்னா பகவானை மையமாக வைத்து நம்முடைய செயல்பாடுகளை எல்லாம் நம்ம பக்குவமா செய்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நாம வந்து முழுமையை பெறுவதற்கான அதாவது பகவானுடைய திருநாட்டை சேர்வதற்கான பாக்கியத்தை பெறுவோம். இல்லை என்றால் இந்த பிறப்பு இறப்பு எனக்கூடிய இந்த சக்கரத்துல நாம சுழண்டு கொண்டேதான் இருப்போம். ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். பஞ்சகல்பதாருபியஷ கிருப சிந்துபிய வச்ச பதிதானாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय.